ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு டிஏ பெட் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோன்னா, திணையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த திணையை எதுக்காக பயன்படுத்த போகிறோம்னா, நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு டெய்லியும் ஃபுட்டாக இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ஏன் இதை நம்ம ஒரு டெய்லி ஃபுட்டாக பயன்படுத்துகிறோன்னா, இதில் நார் சத்து மற்றும் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் நம்ம இதை டெய்லி ஃபுட்டாக தரோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லவ் பேர்ட்ஸும் நல்லா சாப்பிடும். ஒரு முக்கியமான திணை வகை இது. அதனால் நம்ம லவ் பேர்ட்ஸ் கொடுக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்து சுத்தமாக கிடையாது. ஸோ அதனால் நம்ம தைரியமாக பேர்ட்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா கொழுப்பு நிறைய சேர்கிற மாதிரி நம்ம ஃபுட்டு கொடுத்தோம்னா நிறையா டிசீஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த திணையில் எதுவுமே கிடையாது. ஸோ பேர்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, நம்ம சாப்பிடும் போதும் நம்மளுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இது இருக்குது. ஸோ அதனால் திணை ஒரு முக்கிய திணை பொருள். இந்த திணையை லவ் பேர்ட்ஸ் எப்படி சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்திங்கன்னா அரிசி மாதிரி தான் இருக்கும். ஸோ குட்டி குட்டி சைஸில் தான் இருக்கும். இது மேலே இருக்கிற தோலை லவ் பேர்ட்ஸ் அதோட வாயால் உரிச்சிட்டு, ஸோ அது உள்ளே இருக்கிற அந்த அரிசி மாதிரி இருக்கிற ஒரு வகையை சாப்பிடும். ஸோ அப்படி தான் நம்ம லவ் பேர்ட்ஸ் இதை சாப்பிடும். இது நம்ம தைரியமாக நம்ம டெய்லியும் கொடுக்கலாம். ஸோ இதை நான் எப்படி கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி என்கிட்ட ஒரு ஃபீடிங் பாக்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இதில் நான் நம்ம பேர்ட்ஸ்க்கு இதை போட்டுருவேன். ஸோ எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போடுங்க. நான் எதுக்காக இந்த மாதிரி பாக்ஸை நான் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தட்டிலையோ கிண்ணத்துலையோ வைக்கும்போது அது நம்ம பேர்ட்ஸ் சாப்பிடும் போது தட்டி விட்டுரும். ஸோ நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம திணையை வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுனால இந்தமாரி பாக்ஸை வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதோட விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். இதோட விலை பார்த்திங்கன்னா 10 rupees தான். ஸோ 10 to 20 இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வாங்கும்போது 10 rupees வாங்கினேன். நான் ஹோல்சேலில் வாங்கினேன். மொத்தமாக ஒரு 50 பீஸ் வாங்கினேன், என் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும். ஸோ அதனால் எங்களுக்கு 10 rupees கொடுத்தாங்க. நீங்கள் சிங்கிளாக வாங்கினீங்கன்னா ஒரு 15 rupees வரும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்கிக்கோங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கம்மியாகும். நம்மளுக்கு ஈஸியாக பேர்ட்ஸும் இது மேலே உட்காந்து சாப்பிடும். இந்த 2 ஆங்கிளை நம்ம அந்த வலையில் மாட்டிக்கலாம். ஸோ அழகாக ஸ்டிப்பாக நிற்கும். ஸோ இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இதை நம்ம வைக்கிறோன்னு சொல்லிட்டு. ஸோ நான் டெய்லியும் வைக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி 4 பாக்ஸில் வைப்பேன். ஸோ அப்போ தான் என்னோடய லவ் பேர்ட்ஸ்க்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ எல்லா பேர்ட்ஸும் நல்லா சாப்பிடும். அதனால் நான் 4 வைக்கிறேன். ஸோ இதை எப்படி வைக்கணும்னு பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே திறந்து வைக்கலாம். இந்த ஆங்கிளை அழகாக நம்ம அந்த வலையில் மாட்டிக்கலாம். எப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சும்மா ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும், நீங்கள் உள்ளே வச்சிடலாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வச்சுருக்க பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய சின்ன லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இப்போ பானையிலேருந்து வெளியே அந்த பேர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த பேர்ட்ஸ் ஈஸியாக சாப்பிட்றதுக்காக நான் கீழே இந்த மாதிரி வச்சுருக்கேன். 2 வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே ஒன்று இருக்குது. மேலே நான் இப்போ 2 வைப்பேன். 1 வச்சுருக்கேன், 1 வேறு சைடில் வைப்பேன். ஸோ அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பேர்ட்ஸ் சாப்பிட்றதுக்காக. ஸோ சின்ன பேர்ட்ஸ் கீழே சாப்பிடும்போது பெரிய பேர்ட்ஸ் வந்தால் சண்டை போட்டுக்கும். ஸோ அதனால் நான் மேலேயும் கீழேயும் தனித்தனியாக வச்சுருக்கேன். ஸோ இதனால் சண்டைகள் வரும், பட் கொஞ்சம் கம்மியாக வரும். அதனால் அப்படி வச்சுருக்கேன். இப்போ லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி சைடில் வச்சுருவேன். பார்த்தீங்கன்னா உங்களே தெரிஞ்சிருக்கும், ஒரு
ஒரு கொக்கி மாதிரி தான் இருக்கும். அழகாக இல்லை பாடி கிரிப்பில் நின்றுக்கும். ஸோ நீங்கள் அடிக்கடி ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம், ஃபுட்டு போட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். தினை மட்டும் இல்லை, நம்ம சம்திங் வேறு ஏதாவது போடணுன்னா கூட இல்லை ஈஸியாக போட்டுக்கலாம். நம்மளுக்கும் ஒரு பார்க்க ஒரு டீசெண்டாகவும் இருக்கும், கேர்ள்ஸுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும். கேர்ள்ஸுக்கு கொஞ்சம் சாப்பிட இருக்கும், கரெக்டாக இங்கே உட்காந்து கொத்தி சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து தைரியமாக வாங்கலாம். இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் டெய்லியும் மார்னிங் மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ ரப்பர்ஸ் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தென்னையை அளந்து வச்சுட்டிங்கன்னா அது வந்து சாப்பிட்ரும். ஸோ நீங்கள் அதிகமாக வச்சாலும் வந்து பிரச்சனை இல்லை. அடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா அந்த மிச்சம் இருக்கிறது எல்லாமே அடியில் இருக்கும். மேலே அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த சாப்பிட்டு வச்ச அந்த உமி மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, தென்னை உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. நீங்கள் வந்து மறுநாள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே சும்மா ஊதி விட்டால் போதும், அந்த மேலே இருக்க அந்த உமியெல்லாம் பறந்து அடியில் இருக்க தென்னை தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் திருப்பியும் அதே கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திணை வந்து ஒரு டெய்லி ஃபுட்டு. நம்ம எப்படி அரிசி சாதம் அதேமாரி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் லவ் பேர்ட்ஸ்க்கும் வந்து இந்த திணைலாம். ஸோ நீங்கள் தைரியமாக வைக்கலாம். நீங்கள் மற்ற ஃபுட்டு கூட நீங்கள் ஒரு நொறுக்கு தீனி மாரி தான் வைப்பீங்க, அதுக்கு இல்லை ஒரு ஊட்டச்சத்து மாரி வைப்பீங்க. பட் திணை வந்து ஒரு அத்தியாவசியம் மாதிரி நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு. ஸோ நீங்கள் அதை கண்டிப்பாக வச்சே ஆகணும். எந்த ஃபுட் இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக நீங்கள் திணையை வந்து வச்சுருங்க. அதுக்கு மேற்பட்டு நீங்கள் அடுத்து என்ன ஃபுட்டு வேணால் வச்சுக்கோங்க, பட் திணை வந்து வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் இதுக்கப்புறம் வைக்கிற புது புது ஃபுட்டு நீங்கள் வைப்பீங்க. ஸோ அதை வைக்கும்போது பேர்ட்ஸுக்கு வந்து அது சில நேரத்தில் பிடிக்காமல் இருக்கலாம், ஸோ சாப்பிடாமல் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த ஃபுட்டில் மட்டும் வைக்காமல் எப்பயுமே நீங்கள் தென்னை மட்டும் நீங்கள் எப்பயும் முக்கியமாக வச்சுட்டிங்கன்னா, சப்போஸ் அந்த ஃபுட்டை அதுக்கு பிடிக்கலனா சாப்பிட்லனா கூட இந்த தென்னையை வந்து கன்ஃபார்ம் அதை சாப்பிட்றோம். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பெரிய பேர்டு. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பேர்டு வந்து மேலே உட்காந்து சாப்பிட்றோம். கீழே இருக்கிற அந்த குட்டி பேர்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக அந்த தனியாக சாப்பிடுதுன்னு பாருங்கள். இதுக்கு தான் வந்து நான் கீழே வச்சுது. இந்த பேர்டால் வந்து அவ்வளோவா பறக்க முடியாது. ஸோ அதனால் கீழே இருக்கிறதா சாப்பிட முடியும். அதனால தான் வந்து நான் 2 பாக்ஸை வந்து கீழே வச்சேன்.